வணக்கம் மக்களே, வெல்கம் டு மெட்ராஸ் மாம்ஸ் சேனல். நான் உங்கள் ஸ்வாதி. இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி கோபி மஞ்சூரியன் செய்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான காலிஃப்ளவரை இந்த மாதிரி சின்ன சின்ன பூக்களாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொதிக்க வச்ச தண்ணியில் அதை போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கூடவே சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேணால் மஞ்சப்பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். மீன்மைல் ஒரு கப்பில் 1 கப் மைதா, 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவுக்கு சால்ட்டு, அப்புறம் மிளகாய் பொடி, கூடவே காஷ்மீரி மிளகாய் பொடி அண்ட் இஞ்சி பூண்டு நல்லா நசுக்கி போட்டுக்கோங்க. நீங்கள் பேஸ்ட்டாகவும் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தண்ணி விட்டு ஒரு பேட்டர் கன்சிஸ்டன்சிக்கு மாற்றிக்கோங்க. அதாவது இதை ஒரு ரொம்ப தின்னான கன்சிஸ்டன்சி இல்லாமல் ஓரளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாற்றிக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா, நம்ம வேக வச்சுருக்கிற இந்த காலிஃப்ளவரை இந்த பேட்டரில் நம்ம டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதை நம்ம பொரிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது ஒன்று ஒன்றா இப்போ நீங்கள் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு இந்த எண்ணெயெல்லாம் செட்டில் ஆனதுக்கப்புறம், அதாவது இந்த பபிள் செட்டில் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பொன்னிறத்தில் அது பொரிஞ்சு வரும். ஸோ இது சில பேர் காலிஃப்ளவரை 65ஆகவும் நீங்கள் சாப்பிட்லாம். இந்த மாதிரி பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. சேம் இஞ்சி பூண்டை நசுக்கிட்டு ஒரு பச்சை மிளகாய், நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம், இதை நல்லா போட்டு கலக்கிக்கோங்க. கூடவே இந்த மாதிரி பெருசு பெருசாக நறுக்கின வெங்காயமும் கேப்சிகம், அதாவது குடமிளகாயும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் சால்ட்டு, மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், வினிகர், பெப்பர், டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே இதுக்கு மஞ்சூரியன்னு நம்ம சொல்லும்போது சோயா சாஸ் கண்டிப்பாக நம்ம ஆட் பண்ணணும். ஸோ 1 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸும் சில்லி பேஸ்ட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி சாஸும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், சில்லி பேஸ்ட் இல்லைன்னா. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பொரிச்சு வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதில் போட்டு நல்லா கலக்கி எடுத்தீங்க. ஒரு 2 to 5 மினிட்ஸ் போதும். இதை நல்லா கலக்கி எடுத்தீங்க அப்படின்னா சுவையான காலிஃப்ளவர் மஞ்சூரியன் வீட்லேயே ரெடி. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் வாங்கும்போது இன்னுமே கொஞ்சம் திக்காக இருக்கும் அந்த பேட்டர். வீட்டில் நம்ம பண்ணும்போது அந்த என்ன பதமோ அதை நம்ம சேர்த்து வச்சு பண்ணிக்கலாம். இது ரொம்ப ருசியாகவும் எந்த விதமான ஒரு கெமிக்கல்ஸும் கலக்காத ஒரு நல்ல ஒரு கோபி மஞ்சூரியன் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் நம்மளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து நல்ல ரெசிபீஸ் உங்களுக்காக இந்த சேனலில் வந்துகிட்டே இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பார்க்கவே எவ்வளோ டேஸ்டியாக இருக்குது பாருங்கள். இது ஆக்சுவலி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது சாப்பிடும்போது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.